ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஃப்ரைட் சிக்கனோட ரெசிபி பார்க்கலாம். இது தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் 1.5 kg சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. 3 டீஸ்பூன் ஸ்வீட் சில்லி சாஸ், 3 டீஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், 3 டீஸ்பூன் திக் சோயா சாஸ், 2 டீஸ்பூன் க்ரீன் சில்லி சாஸ், 5 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், தேவையான அளவு மைதாலேருந்து குவார்ட்டர் போர்ஷன் ஆஃப் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் நார்மல் ரெட் சில்லி பவுடர், 1 கப் கர்ட், 1 டீஸ்பூன் ஆனியன் பவுடர், 1 டீஸ்பூன் கார்லிக் பவுடர். சிக்கனை ஒரு மிக்சிங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் 1 கப் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் எவ்வளோ ஜாஸ்தி சேர்க்குறேன்னா அது சிக்கனை நல்லா சாஃப்டன் பண்ணும். அடுத்தது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் நார்மல் ரெட் சில்லி பவுடர். அப்படி உங்ககிட்ட காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் இல்லாட்டி ஒரு 1 டேபிள் ஸ்பூன் நீங்கள் நார்மல் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது ஜஸ்ட் ஒரு கலருக்காகவும் திக்னஸ்க்காகவும் தான் நம்ம காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறது. கார்லிக் பவுடர் அண்ட் ஆனியன் பவுடர் சேர்த்துடலாம். உங்ககிட்ட கார்லிக் பவுடர் ஆனியன் பவுடர் இல்லாட்டி ஒரு சின்ன துண்டு வெங்காயத்தை ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட அரைச்சி எடுத்துக்கோங்க. இஃப் பாசிபிள் இதை அவைல் பண்ண முடியும்னா பண்ணிக்கோங்க. பிகாஸ் இதில் ஒரு மைல்டான ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். பவுடராக நம்ம சேர்க்கும் போது அது இதோட டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணும். கூடவே இந்த இண்டோ சைனீஸ் சாஸ் எல்லாம் சேர்த்துடலாம். மேக்ஸிமம் இதில் முடிஞ்ச வரைக்கும் எதுவும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் கொஞ்சம் டேஸ்ட் மாறிடும். க்ரீன் சில்லி சாஸ், திக் சோயா சாஸ், டொமேட்டோ கெச்சப் அண்ட் ஸ்வீட் சில்லி சாஸ் இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மினிமம் ஒரு 5 hours இதை ஊற வச்சிடுங்க. 5 hours மேலே நீங்கள் ஊற வைக்க விரும்புனீங்க அப்படின்னா மச் பெட்டர். அப்போ நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிடுங்க. இந்த சிக்கன் பீசஸ் எனக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கனால ஃபஸ்ட்டு இந்த மேரினேட்டை 3 hours வெளியே வச்சு நல்லா ஊற வச்சுட்டு அடுத்து நான் ஓவர் நைட் ஃபுல்லாக அதை ரெஃப்ரிஜரேட் பண்ணிட்டு மறுநாள் தான் யூஸ் பண்ண போகிறேன், ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபோக் எடுத்து நல்லா அதில் கொஞ்சம் நேரம் போக் பண்ணுங்கள். சீரியஸ்லி நம்ம இதை இப்படி பண்ணும்போது சிக்கன் நல்லா சாஃப்டன் ஆகுது. மோர் ஓவர் மசாலாஸும் நல்லா உள்ளக்க இறங்குது. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்புறமும் சிக்கன் ஊறிட்டுருக்கும்போது நடுவில் ஒரு 3 to 4 times இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம எவ்வளோ நேரம் இதை ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு சிக்கன் சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். ஒரு 2 டீஸ்பூன் சில்லி வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஆட் பண்ண மறந்துட்டேன், ஸோ அதனால் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை ஒரு ஃப்ளாரில் கோட் பண்ணி ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ அந்த ஃப்ளார் மிக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 கப் மைதா அப்படின்னா ஒரு 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஃப்ளாருக்கு தேவையான சீசனிங் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், 1/2 டீஸ்பூன் கார்லிக் பவுடர், 1/2 டீஸ்பூன் ஆனியன் பவுடர் அண்ட் ரிக்வயர்ட் அமௌண்ட் ஆஃப் சால்ட். இப்போ நான் 2 பீசஸ் ஆஃப் சிக்கன் தான் ஃப்ரை பண்ண போகிறேன். ஸோ அதனால் நான் 1 கப் மைதா 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் தான் எடுத்திருக்கேன். அப்படி நீங்கள் நிறைய பீசஸ் ஃப்ரை பண்ணுறீங்கன்னா கூட ஃபஸ்ட்டு ஃப்ளார் இந்த ப்ரொப்போர்ஷனில் தேவையானதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு மிக்சிங் பவுலில் கொஞ்சமாக போட்டு அந்த 2 to 3 பீசஸ்க்கு மட்டும் கூடிய அளவு போட்டு அதை கோட் பண்ணிவிட்டு திருப்பி அப்புறம் புதுசாக ஃப்ளார் அதில் சேர்த்துக்கோங்க. பிகாஸ் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் லம்ஸ் ஃபார்ம் ஆகிடும். இன்னொரு பவுலில் ஐஸ் வாட்டரில் கொஞ்சம் ஐஸ் க்யூப் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனில் மேலே ரொம்ப எக்ஸஸாக இருக்க மசாலாவை லைட்டாக எடுத்து விட்டுட்டு இந்த ஃப்ளாரில் நல்லா
இந்த மாதிரி கோட் பண்ணி எடுங்க. எல்லா சைடும் ஃப்ளார் நல்லா கோட் ஆகிருக்கணும். அதே சமயத்தில் நீங்கள் ஃப்ளாரையும் சிக்கனையும் ஒன்றா சேர்த்து ப்ரெஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் அப்படியே ஜென்டலாக கோட் பண்ணுங்கள். இப்போ எக்ஸஸ் ஃப்ளார் எல்லாம் நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஐஸ் வாட்டரில் இந்த பீஸை டிப் பண்ணிடலாம். 1 செகண்ட் on each சைட் டிப் பண்ணால் போதும். இப்போ இதை திருப்பி ஃப்ளாரில் நல்லா கோட் பண்ணிவிட்டு நல்லா டஸ்ட் பண்ணி எடுத்துடுங்க. ஃப்ரை பண்ண போகிற எல்லா பீசஸையும் இந்த மாதிரி கோட் பண்ணிட்டு மீடியம் ஹாட் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி இது ஃப்ரை பண்ணும்போது சிக்கனை ஆயிலில் போட்டதுக்கப்புறமா இது வந்து நம்ம கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணாத இருக்கணும். அப்போ தான் இதோட லேயர் வந்து நல்லா இதில் ஒட்டி இருக்கும். நம்ம சும்மா திருப்பி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா லேயர் வந்து அந்த க்ரஸ்ட்டு தனியாக வந்துடும். இது வந்து மயோனீஸ் டொமேட்டோ கெச்சப்போட சர்வ் பண்ணால் நல்லாயிருக்கும்.